இந்த ப்ரமோஷனுக்கு நான் பணம் வாங்கலைங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பொண்ணு தன் கையில இருந்த எல்லா முதலையும் போட்டு ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. கடைக்கோடியில இருக்கிற இந்த பிஸ்னஸ் யாருக்கும் தெரியாததுனால இந்த பிஸ்னஸ்ல எந்த முன்னேற்றமும் இல்லை. அவங்களுக்கு என்னால முடிஞ்ச ஒரு விஷயம் உங்ககிட்ட இதை இன்ஃபார்ம் பண்றது. 17 வகை ஐட்டம் போட்டு ஷியக்கா ரெடி பண்ணியிருக்காங்க, ஹெர்பல் ஷியக்கா. இந்த ஹெர்பல் ஷியக்கா வாங்கினா அவங்களே வீட்டில் பறிச்சு காய வச்சு ரெடி பண்ண முருங்கைக்கீரை பவுடர் அவங்க இதோட ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அவங்க சொல்ற ரேட் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா மேலே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.